நேற்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா ஒன்று பார்த்தோம். அது என்ன அப்படின்னா 100 ஈக்குவல் டு 110. என்னடா அது 100 ஈக்குவல் டு 110 அப்படின்னா, இந்தியாவில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா 100 நியூ கார் சேல்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக 110 யூஸ்ட் கார் சேல்ஸ் ஆகுது. ஸோ இந்தியாவில் வந்து யூஸ்ட் கார் மார்க்கெட் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். ஸோ இப்போ நம்ம வந்து புது கார் வாங்கலாமா இல்லை பழைய கார் வாங்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்புறமா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இப்போ வீடியோ பார்க்கலாம். நாங்கள் இப்போ ஒரு சின்ன டேபிள் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து காஸ்ட் இதில் என்ன கன்சிடர் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கலாம். இது என்ன மாடலுக்காக நாங்கள் அப்ராக்சிமேட்டாக அசியூம் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னா, ஸ்விஃப்ட் இல்லையா, அந்த ஸ்விஃப்ட் ZXi அப்படின்ற ஒரு மாடல் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து நியூ கார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 lakhs கிட்ட ஆகுது. அதோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60,000. ஏன் அப்படின்னா பெர் இயருக்கு 15,000. 4 வருஷம் நீங்கள் வச்சுருக்க மாதிரி அசம்ஷன் பண்ணி போட்டிருக்கோம். 4 இயர்ஸ்க்கு 60,000 ஆகுது. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8% லோன், கார் லோன் எடுக்கிறீங்க. அதாவது 4 lakhsக்கு நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா 4 வருஷத்துக்கு நீங்கள் இவ்வளோ அப்ராக்சிமேட்டாக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி வரும். இதில் வந்து ஃபுல்லாக என்ன எக்ஸ்பென்ஸ் வருதோ அதை மட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். ரன்னிங் காஸ்ட் அப்படின்னா பெர் இயர் வந்து கார் வந்து 10,000 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணுற மாதிரி கன்சிடர் பண்ணி 40,000 கிலோமீட்டருக்கு ஆவரேஜாக 16 கிலோமீட்டர் பெர் லிட்டர் நம்மளுக்கு எக்ஸ்பென்ஸ் ஆச்சு அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 2,50,000 நம்மளுக்கு ரன்னிங் காஸ்ட் மட்டும் ஆகுது. அதாவது மைலேஜ், பேசிக்காக மைலேஜ். ஸோ இது அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் 12,000 பெர் இயர். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் 4 இயர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு பெரிய எக்ஸ்பென்ஸ் எதுவும் வராது. அது இல்லாமல் வாரண்டி கேரண்டிலாம் வந்துடும். ஸோ அதனால இப்போ அது இல்லாமல் எக்ஸ்டெண்டட் வாரண்டி வேறு நிறைய வெஹிக்கிளில் வருது. அது ஜஸ்ட் ஒரு 2,000 பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்டி கிடச்சிரும். அதனால மேஜராக செலவு இருக்காது. ஸோ அந்த 4 இயர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹனிமூன் பீரியட்னே நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ அது எவ்வளோ ஆகுது அப்படின்னா நாங்கள் அப்ராக்சிமேட்டாக 12,000 போட்டிருக்கோம். 4,80,000. ஸோ இப்போ ஒரு கார் வாங்குறீங்க, 8 lakhs rupees காரு, அது வந்து 4 lakhs பே பண்ணியிருக்கீங்க. 4 lakhs இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த 4 இயர்ஸ் பீரியடில் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது அப்படின்னா டோட்டலாக 12,28,000 ஆகுது. சரிங்களா? 4th இயருக்கு அப்புறம் நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு வந்து 4 to 5 lakhs, நாங்கள் வந்து 4 lakhs நாங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கோம். இது எப்படி அப்படின்னா ஒரு காரோட டிப்ரிசியேஷன், இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது கார் பொறுத்த வரைக்கும். அது வந்து ஒரு டிப்ரிசியேஷன் அசட் அப்படி தான் கணக்கு வரும். நீங்கள் ஒரு ஷோரூம் கார் வாங்குறீங்க, ஷோரூமை விட்டு இறக்கிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சினாலும் மினிமம் 1 lakhs கம்மியாயிடும். இப்போ வந்து பெர் இயருக்கு 10 to 15% வந்து டிப்ரிசியேஷன் வேல்யூ வந்துடும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா 4th இயருக்கு அப்புறம் சேல் பண்ணுறதா இருந்தால் 4 lakhs அப்படின்னு நாங்கள் அசம்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதே கேஸில் நீங்கள் வந்து ஒரு யூஸ்டு காருக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இனிஷியல் ஸ்பெண்ட் பண்ண போகிறது ஜஸ்ட் 4 lakhs அப்படி தான். 4 இயர்க்கு அப்புறம் ஒரு கார் வாங்குறீங்க சொன்னோம் இல்லையா, இந்த ரீசேல் வேல்யூ அதை கூட நீங்கள் அசம்ஷனாக வச்சுக்கலாம். 4 lakhsல உங்களுக்கு ஒரு கார் கிடச்சிரும், செகண்ட் ஹேண்ட் காரு. அந்த 4 lakhsல இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஏன்னா ஐடிவி வேல்யூ கம்மியாகிடும். வேல்யூ கம்மியாகிடுச்சுன்னா இன்சூரன்ஸ் வேல்யூ கம்மியாகிடும். அதனால உங்களுக்கு ப்ரீமியம் வந்து 4 lakhs 4 இயர்ஸ்க்கு 40,000 தான் வரும். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட், யூஸ்டு காருக்கு லோன் போனீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அதிகம். நாங்களே வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம். பட் அப்ராக்சிமேட்டாக 4 lakhsக்கு 4 இயர்ஸ்க்கு 1 lakh கிட்ட இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணுற மாதிரி அசம்ஷன் பண்ணியிருக்கோம். ரன்னிங் காஸ்ட்டு அதே மாதிரி 4 இயர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. அந்த யூஸ்டு காரு 40,000 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க, 14 தான் வரும் மைலேஜ். ஸோ 5th இயர்லேருந்து தானே ப்ரோக்ரஸ் ஆகுது, 5, 6, 7, 8. ஸோ மைலேஜ் கம்மியாகிற மாதிரி அசம்ஷன் பண்ணியிருக்கோம். அது வந்து 2,85,000. அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ், புது கார் வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்தோம் இல்லையா 48. அப்போ நியூ காருக்கு அதாவது யூஸ்டு காருக்கு வந்து அதிகமாகும், கண்டிப்பாக அதிகமாகும். ஏன்னா இதுக்கு ஏன் அப்படின்னா ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரில் மேஜராக உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் வைக்கிற ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர்ஸு, பேட்ரி, கிளச்சு. இது என்னன்னா எப்போ வேணால் பேட்ரி போகலாம். டயர் வந்து அவங்க கொடுக்குற இதுவே பார்த்தீங்கன்னா 40,000 to 50,000 கிலோமீட்டர் தான் ஓட்டுற மாதிரி வரும். ப்ளஸ் கிளச் வந்து நீங்கள் டிரைவரோட இதை பொறுத்து மாறிடும், ஸ்டைலை பொறுத்து. அதனால் அது சீக்கிரமாக டெப்ரிஷியேட் ஆகிடும். ஸோ அதனால நாங்கள் அதிகமாக போட்டிருக்கோம். மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு எவ்வளோ வருதுன்னா 80,000 போட்டிருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு யூஸ்டு கார் வாங்குறீங்க, 4 இயர்ஸ் யூஸ்டு கார் வாங்குறீங்க அப்படின்னா மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா 11,05,000. ஓகேவா? ஸோ 4th 8 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னு போனீங்கன்னா ஒரு 2 lakhs கிட்ட தான் சேல்ஸ் ரீசேல் வேல்யூ. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்லேருந்து இதை சப்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா 8,28,000 வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா 9,05,000. ஸோ அந்த டிஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70,000 தான் வரும்.
ஸோ பெனிஃபிட். ஆனால் உங்களுக்கு என்னன்னா அது யூஸ்டு காரில் வந்து இப்போ பெனிஃபிட் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ரெண்டுமே வந்து சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ் தான். அது ஆக்சுவலாக மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ரன்னிங் காஸ்ட்டும் இது எப்போ வேணால் இட் மே கோ ஹை. இந்த அமௌண்ட்டை விட என்ன டைமில் வேணால் அது வந்து இட்ஸ் கோ அப். ஸோ அது வந்து ஒரு இதுவாகவே சொல்ல முடியாது. ஸோ சடனாக உங்களுக்கு வந்து செலவு வச்சிரும் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் அப்படின்னா. ஸோ அதனால அந்த 70,000ன்றது வந்து ஒரு போட்ட உங்களுக்கு வந்து பெனிஃபிட் மாதிரி தெரியும். பட் இட்ஸ் நாட் அ ரியல் பெனிஃபிட். எனி டைம் இட்ஸ் கோ அப். ஸோ அதனால அது வந்து பெனிஃபிட் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து லேட்டஸ்ட். நீங்கள் வாங்குறதுல அதே மாடலில் எல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்கும். பட் இது வந்து லேட்டஸ்ட் கார் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து யூஸ்டு காரில் இருக்கிறதுல ப்ராப்ளம். ஸோ எங்களோட சஜஷன் என்ன அப்படின்னா, இட்ஸ் ஆல்வேஸ் பெட்டர் டு கோ ஃபார் நியூ கார். இது நம்பர் 1. ரெண்டாவது, ஒரு யூஸ்டு கார் போறீங்க அப்படின்னா பையிங்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, அதோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியணும். இப்போ ஃபர்ஸ்ட் இயர் என்ன சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, செகண்ட் இயர் சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையா, அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அதில் என்னென்ன பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு லைக் ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா, ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்களா, இல்லை அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்களா, அந்த மாதிரிலாம் வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரி தெரியணும். அது வந்து ரொம்ப கஷ்டம். எல்லா நேரத்துலையும் அந்த யூஸ்டு காரில் நம்மளுக்கு அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, டாக்குமெண்டேஷன் ஃபோர்ஜரி பண்ணி நிறையா ப்ராப்ளம்லாம் வருது. கார் திருடிட்டு போய் சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளத்துலேயும் நம்ம மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கார் வாங்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்போம்னா, மைலேஜ் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அது என்னன்னா, அதாவது அந்த ஓடோமீட்டர் ரீடிங்கை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடுறாங்க. இப்போ அது என்ன கைண்ட் ஆஃப் ஓடோமீட்டராக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு அந்த மீட்டரை ரிவர்ஸ் பண்ணி மாற்றி வேல்யூலாம் மாற்றி விட்றாங்க. அந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்குது. அது ஒரு ப்ராப்ளம். ஸோ இந்த மூணுலாம் வந்து மேஜர் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல நாங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் பார்க்க போயிருந்தோம். ரொம்ப பிராண்ட் நியூவாக இருந்தது. ஃபுல்லாக தொடச்சி பெயிண்ட்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறமா அது விசாரிச்சா அது என்ன கண்டிஷனில் ஏன் பெயிண்ட் பண்ணாங்க அப்படின்னு கொஸ்டின் வருது. ஸோ அப்போ வந்து வண்டி ஏதோ ப்ராப்ளம் ஆயிருக்கு, அதை ரெடி பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு புதுசாக இருக்கும், பட் இட்ஸ் அ டேமேஜ்டு கார். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் ஆல்வேஸ் கோ வித் த நியூ கார். இதுதான் எங்களோட சஜஷன். காஸ்ட் வைஸும் சரி, ஒரு சேஃப் அப்படின்றதும் சரி. செகண்ட் ஹேண்ட் கார் போகலாம் அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுல 2 மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து டிரைவிங் தெரியாது, நாங்கள் டிரைவிங் புதுசு. இன்னொன்று வந்து காஸ்ட், பணம். ஸோ பணம்ன்ற விஷயத்தில் நான் காஸ்ட் கால்குலேட் பண்ணி சொல்லிட்டேன். அது வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்க போகிறது இல்லை. ஸோ இந்த டிரைவிங் தெரியாது அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, ஒரு கார் உங்களுக்கு ஓட்ட தெரியல, நீங்கள் புதுசாக டிரைவிங் ஸ்கூல் போயிட்டு கற்றுக்கிட்டு வந்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக காரை 0லேருந்து 1000 கிலோமீட்டர்ஸ், எக்ஸாக்டாக 1000 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஓட்டிட்டீங்க அப்படின்னாலே கம்ப்ளீட் டிரைவர். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பயப்பட வேண்டாம். இது என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள்ல இது 1000 கிலோமீட்டர்ன்றது 1 மந்த்ல வந்துடும். 1 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, சின்ன காராக இருந்தால் பெரிய கார் வாங்கணும்னு தோணும். அது மாதிரி இப்போ பழைய கார் இருந்ததுன்னா இமீடியட்டாக வேற கார் வாங்கணும் அப்படின்னு புது கார் வாங்கணும்னு தோணும். ஸோ அதனால டிரைவிங் தெரியலன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் 1 மந்த்ல கற்றுக்கலாம். எக்ஸாக்டாக 1000 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் டிரைவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட் டிரைவர் ஆகிடுவீங்க. பயப்பட வேண்டாம். எங்களோட சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக புது கார் வாங்கலாம். புது கார் வாங்க போகிறது தான் பெட்டர்.